இவர் கார்ல உட்கார்ந்திருக்கும் போது அந்த விண்டோ வழியா வந்த சூரிய கதிர்களால இவரோட கையே வெந்து போயிருது. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, சூரியன்ல இருந்து நம்ம பூமிக்கு சூரிய ஒளி ஒரு பீம் மாதிரி பவர்ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. இது எதனாலனா, திடீர்னு வளிமண்டலத்துல ஒரு மிகப்பெரிய ஹோல்ஸ் விழுந்திருக்கும். இந்த சூரிய ஒளி அங்க உள்ள கடல் தண்ணியில படும்போது அந்த கடல் தண்ணினா ஹீட் ஆகி அந்த தண்ணி எல்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு அந்த தண்ணிக்கு அடியில இருக்கிற எல்லா மீன்களுமே செத்து மேல மிதக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த சூரிய ஒளி கதிர்களுடைய வெப்பம் இன்னும் நல்லா ஹீட் ஆகி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த சூரிய வெப்ப கதிர்கள் அந்த பிரிட்ஜ் கிட்ட வந்ததும் அந்த பிரிட்ஜ்ல இருக்கிற இரும்புகள் கம்பிகள்லாம் உருக ஆரம்பிச்சிருது. இதனா பார்த்து அங்க உள்ள நபரு உடனே இந்த இடத்தை விட்டு கிளம்பிடலான்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள அது வந்து இவருடைய காருடைய டயரை பஞ்சர் ஆகி அந்த தரையோட தரையா ஒட்டிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரிட்ஜ் எல்லாம் மெல்ட் ஆகி அப்படியே ஒடிஞ்சு மேல உள்ள கார்கள் எல்லாமே அந்த கடல் தண்ணிகள்ல விழுந்துருது. இது இதோட நிக்காம அந்த சூரிய ஒளி கதிர்கள் அப்படியே நகர்ந்து வந்து அந்த சிட்டிக்குள்ளேயே புகுந்துருது. இந்த ஹீட்னா தாங்காம பூமிக்கு அடியில இருந்து நெருப்பு வந்து டோட்டல் சிட்டியே அழிஞ்சிருது.